ஜாகுவார் காரில் நம்ம இப்போ இருக்கோம். ஒரு 70 லட்சம் ரூபாய் காரில் டூர் போகிறது வந்து வேற லெவலில் தான் இருக்குது. இந்தியன் லக்ஸுரி பிராண்ட் வந்து எப்படி இருக்குது காருக்குள்ளே அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். We are between ஸ்ரீலங்கா அண்ட் இந்தியா. நம்ம இப்போ வந்து தனுஷ்கோடிக்குள்ளே என்ட்ராக போகிறோம். ஜாகுவாரில் கிரில்லே வேற மாதிரி இருக்குது. இதை விட ஒரு பயங்கரமான லொக்கேஷன் நம்ம இந்தியாலையும் பார்க்க முடியாது. இதை விட ஒரு பயங்கரமான இந்தியன் பிராண்டையும் நம்மளால் பார்க்க முடியாது. உங்களுக்கு சைடில் ஆங்கிலே காமிச்சிடுறேன். ரோட்டில் போனாலே வந்து தனியாக கார் தெரியுதுங்க. ஜாகில் வந்து பின்னாடி ஒரு லோகோ இருக்கும், முன்னாடி ஒரு லோகோ இருக்கும். ரோடே காலியாக இருக்குங்க. இப்படி ஒரு ரோட்டில் நிற்கிறதுக்கே செம்மையாக இருக்குது. அதுக்கு நடுவில் இப்படி ஒரு செக்ஸியான ஒரு கார் ஜாகுவார். இங்கே லோகோ பாருங்க, அந்த தட்டு அதுவே வேற மாதிரி இருக்குது. ஸோ வி ஆர் இன்சைட் ஜாகுவார் கைஸ். லோகோ வந்து நம்மளை இப்படி பார்த்து எப்போவுமே முறைச்சிக்கிட்டு கத்திட்டே ஓட்டுறா அப்படின்னா வந்து நம்மளுக்கு எப்படி ஓட்ட தோணும்? எப்படி இங்கே கியர் மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? கீ ஜாகுவார் பிராண்டிங் போட்டு வச்சிருக்காங்க. ரோட்ல யாரும் இல்லை, பார்த்துக்கோங்க. 160 கைஸ்.